நான் பியூட்டிஃபைங் ஹோம் அருணா ரமேஷ் பேசுகிறேன். எல்லாருக்கும் இந்த கிளைமேட்டு இரும்பல் கோல்டு எல்லாம் இருக்குது. எனக்கும் அப்படி தான் இருக்குது. ஒன்றும் முடியலை. இந்த கோல்டு காஃபில் சின்ன சின்ன கை வைத்தியங்கள் தான் கூட செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மெடிசன் சாப்பிட்டாலும் நான் இந்த சமகான தினப்படி குடிக்கிறேன். இதில் எல்லா வித சித்த மருத்துவமும் இருக்குது. அதை கொஞ்சம் சூடாக காஃபியில் போட்டு குடிப்பேன். நான் கொஞ்சம் தொண்டைக்கு இதமாக இருக்கும். அடுத்தது இந்த கும்பகோணம் வெத்தலை. இது வீட்டிலே இருக்குது செடி எங்கள் வீட்டில். இந்த வெத்தலையை பறித்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு வேணும்னா கருப்பட்டி கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதையும் அப்படியே குடிக்கலாம். தொண்டை எரிச்சலுக்கு இதமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு முருங்கைக்கீரை. எல்லாருக்கும் தெரியும், முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. சளி இரும்பல் எல்லாத்தையும் எடுக்கும். கொரோனா பீரியட்லேயே முருங்கைக்கீரை ஒரு பெரிய மருந்தாக இருந்துச்சு. அதுவும் எங்கள் வீட்டிலே மரம் இருக்குது. அந்த மரத்தில் இருந்து பறித்து நான் முருங்கைக்கீரை சூப் போட்டும் குடிப்பேன். இதெல்லாம் சின்ன சின்ன வைத்தியங்கள், கை வைத்தியங்கள், பாட்டி வைத்தியம். நீங்களும் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.